ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியமாக பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் சம்சார பந்தமும் மாயையின் வலிமையும் பற்றி பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? நாரதர் பெண்ணாக மாறினதுக்கு அப்புறமேட்டு அவருக்கு முன்ஜென்ம ஞாபகம்லாம் மறந்து போச்சு. அவங்க ஒரு அரசனுக்கு ராணி அப்படிங்கிற எண்ணத்திலே இருந்துட்டாங்க. அவங்களுக்கு நிறையா பிள்ளைங்கள்லாம் பிறந்தாங்க, பேர பிள்ளைங்கள்லாம் இருந்தாங்க. அவங்களாம் எப்படி போரில் இறந்ததுமே ரொம்ப கவலையாக உக்காந்துட்டு இருக்கும்போது நாராயணர் என்ன பண்ணுறாரு, நீ வா இந்த தடாகத்தில் மூழ்கி குழி அப்படின்னு சொன்னதுமே மூழ்கி எந்திரிச்ச உடனே அவர் மறுபடியும் நாரதராக மாறிட்டார். நம்ம எப்படி இப்படி ஆனோம் அப்படின்னு சொல்லி யோசனையில் இருக்கும்போது என்னுடைய கணவனான அரசன் பார்த்துட்டு ரொம்ப வியப்பாகி, என்னுடைய மனைவி எங்கே, இந்த முனிவர் யார், இவர் என் மனைவியோட தடாகத்தில் மூழ்கலையே, என் மனைவி தான் இந்த முனியாகி விட்டாலோ, இல்லை இல்லை அது எப்படி முடியும், ஐயோ நான் என்ன செய்வேன், என் அன்பிக்கினிய பத்தினியே நீ எங்கே போய்விட்டாய், என்னை அழச்செய்து விட்டு நீ எங்கே மறைந்தாய், என் பிள்ளைகளையும் பேரர்களையும் இழந்து நான் உனக்காகவே உயிர் சுமந்தேனே, இனி நான் என்ன செய்வேன், எங்கே செல்வேன், தெய்வமானது தம்பதிகளை ஒரே சமயத்தில் கொன்றும் சிலரை வேறாக பிரித்தும் கொன்று விடுகிறது அப்படின்னு சொல்லி பலவார புலம்பி அழுதானான். அப்போ மகாவிஷ்ணு புன்முறுவலோடு அவனை பார்த்து, அரசனே நீ ஏன் அழுகிறாய், உன் மீது அன்புடைய உன் மனைவி எங்கே சென்றால், அவள் யார், நீ யார், மனைவி மக்கள் சகோதரர் என்று சொல்லுவோர் எல்லாம் சம்சாரம் என்ற வெள்ளத்தில் ஒன்றோடொன்று சேருகின்ற செத்தை துரும்புகளை போன்றவர்கள் அல்லவா, ஏன் வீணாக அழுகிறாய், உன் அரண்மனைக்கு போ, இங்கிருந்தவளை தான் மனைவியாக்கி கொண்டாய், இப்பொழுது இங்கேயே அவளை பிரிந்து துக்கப்படுகிறாய், மறைந்து போன அந்த பெண் எப்படி வந்தாலோ அப்படியே மாயமாய் போய்விட்டாள், அந்த பெண் வருவதற்கு முன் நீ எப்படி இருந்தாயோ அப்படியே இனிமேல் நீ இருப்பாயாக, நீ எவ்வளவுதான் அழுத போதிலும் அவள் உனக்காக மனமிறங்கி உன்னிடம் வரப்போவதில்லை, அரசனே யோகம் செய் அப்படின்னு சொல்லி பலவாராவும் எடுத்து கூறினார். அதுக்கப்புறமேட்டு இந்த உலகமே மாயையில் மூழ்கி கிடைக்கிறது, இவையெல்லாம் மாயா சுரூபிணியான தேவியின் சக்தியால் தான் நடக்கின்றன அப்படின்னு உபதேசம்லாம் செஞ்சாரா. அரசனும் அவரை வணங்கிட்டு விடை பெற்று காட்டுக்கு போய் சாத்வீக குணத்தை அடைஞ்சான். வியாசரே அந்த அரசன் சென்ற பிறகு நாராயணர் என்னை பார்த்து பார்த்து அடிக்கடி சிரித்தார். நானும் அவர் ஏறிட்டு நோக்கி, பரந்தாமரே நான் உம்மால் தான் தந்திரமாக ஏமாற்றப்பட்டேன், மாயா சக்தியினால் நான் ஒரு பெண்ணாக மாறி காமதேவனை போன்ற ஒரு மன்னனை மணந்து பல பிள்ளைகளை பெற்று தாயாகி பெரிய சம்சாரியாகி உழன்றேன். இப்போது இந்த உடலை நோக்கும்போது இது முன்னால் இருந்த நாரத உருவமாக தோன்றுகிறது. பெண் உருவில் சுகதுக்கங்களை அனுபவித்தேன், எந்த நியதியும் இல்லாமல் வாய்க்கு ருசியானதை எல்லாம் விழுங்கினேன், நாரதர் என்பதையே மறந்தேன். ஆனால் என் பெண் உருவத்தில் நடந்த செய்திகளை இப்போது எவ்வளவு நன்றாக தெரிந்து கொள்கிறேனோ அதுபோலவே பெண்ணாக இருந்தபோது முன்பு நாரதனாக இருந்தவன் என்பதை அறிந்து கொள்ளவில்லையே, இது ஏன் அப்படின்னு சொல்லி விளக்கி சொல்லுங்க அப்படின்னாங்களாம். அதுக்கு மகாவிஷ்ணு சொன்னாரா, நாரத முனியே இதை தான் அறிஞர்கள் மாயாவிலாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா ஜீவராசிகளின் உடல்களிலும் சுகதுக்க சம்பந்தமாக இருக்கின்ற அவஸ்தைகள் ஏராளம். அது மாதிரியே எல்லா உடல்களிலும் 5 வித அவஸ்தைகள் இருக்கும். இந்த அவஸ்தைகளை எப்படி ஒருவன் மாறி மாறி அடைகின்றானோ தேக முடிவின் அவஸ்தையையும் அடைகிறான். இது போலதான் நீ பெண் தேகத்தை அடைந்தாய், மாயை வென்றேன் என்று முன்பு சொன்ன நாரதனே, இந்த அவஸ்தைகளின் அனுபவத்தை கேள். நாம் சொப்பனத்தில் அனுபவித்த சுகதுக்கங்களை நினைவுக்கு கொண்டு வந்து பிறரிடம் தன் கனவில் கண்டவற்றையெல்லாம் விளக்கமாக சொன்னோம்னாக்கா அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் வெறும் பிரம்ம அப்படிம்பாங்க. இது மாதிரி தான் நீ எடுத்த அந்த பெண் உருவமும் சொப்பன அவஸ்தை போன்றது. அதனால்தான் நீ பெண் பிறவியில் உன் நாரத பிறவியை பற்றி அறியவில்லை. இது மாயையின் செயல். ஆனால் அந்த மாயையின் குணங்களை முற்றிலும் நான் அறிந்தவன் அல்ல, பிரம்மாவும் சிவனும் கூட அறிந்தவர்கள் அல்ல. அப்படி இருக்கும்போது பிறர் எப்படி அறிய முடியும்? உலகில் உள்ள அனைத்தும் மூவகை குணங்களால் அமையப்பட்டுள்ளது. நாங்கள் மூவருமே குணங்களை விட்டவர்கள் அல்லர். புரிய சிவனார் மட்டுமே முக்குணங்களை விட்டவர். நாரதனை நீ மாயையை காணலாம், ஆனால் அதை கடந்து விடவோ வென்று விடவோ முடியாது. அந்த மாயையால் அமிழ்ந்து போகாமல் ஞான நிலையை அடைய முயற்சி செய்யலாம். இந்த சம்சாரத்தில் அது எப்படி இது எப்படி என்ற மயக்கத்தை அடைய வேண்டாம். மாயை வெள்ளத்தில் வேத விவரங்களை நீதான் கேட்க முடியுமா, நான் தான் கூற முடியுமா? அது ஒரு பெரும் விந்தை அப்படின்னு மகாவிஷ்ணு சொல்கிறாரு. நாளைக்கு மாயாதேவியை பற்றி சொல்ல போகிறாரு, கேட்கலாமா? ஓகே, பை. ராதே கிருஷ்ணா.